என் அன்பு விவசாயிகளே, தோழர்களே, நண்பர்களே, நீங்கள் பார்ப்பது காளான் எப்படி வளர்ப்பது என்கிற முறைதான். இந்த காணொளி கொஞ்சம் வேகமாக தான் பதிவு பண்ணியிருக்கேன். ஏன்னா அதிக நேரமாக இருப்பதனால இதை குறைக்கும் நேரத்திற்காக இதை நான் கொஞ்சம் வேகமாக இந்த வீடியோ இருக்கும். என் அன்பு நண்பர்களே, இந்த காளான் வேளாண்மை மூலமாக நான் பயிற்சி பெற்ற போது எடுத்த காணொளி இது. வைக்கலை எப்படி அவிப்பது, அதன் விதைகளை எப்படி போடுவது மற்றும் காளான் எந்த குடியில் வைப்பது முதற்கொண்டு இதில் நான் கற்றுக்கொண்டேன். வைக்கலை நன்கு அவித்து அது எந்த கவரில் எந்த சைஸில் நாம் பேக் செய்ய வேண்டும் மற்றும் அந்த காளான் வெளியே வருவதற்கான துளைகளை நாம் எப்படி இடுவது முதற்கொண்டு நாம் கற்றுக்கொண்டோம். இப்பொழுது நீங்கள் பார்ப்பது விதையை எப்படி போடுவது என்றுதான். அது விதை போட்ட பிறகு எடுத்த அந்த கவரின் சைஸு, அப்புறம் குடியில் அந்த காளான் எந்த டெம்பரேச்சரில் வளர்க்க வேண்டும் என்ற பகுதி. எனவே உங்களுக்கு காளான் பற்றி எப்படி வளர்ப்பது என்ற தகவல்கள் வேண்டுமென்றால் நீங்கள் கமெண்ட் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.